ஆவியானவரே ஆற்றலுள்ளவரே வழிநடத்துகிறவரே வல்லமையினால் நிரப்புமையா ஆற்றலால் நிரப்பும் ஆண்டவரே உமது இரக்கத்தால் நிரப்பும் ஆண்டவரே உமது ஆவியின் பிரசன்னத்தினால் உமது தெய்வீக வல்லமையினால் உமது இரக்கத்தினால் உமது பேரன்பினால் உம்முடைய ஆவியின் பிரசன்னத்தினால் நிரப்பும் ஆண்டவரே இந்த வேளையை இந்த நாளை மிகவே ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே உம்மிடத்திலே மகிழ்ச்சியாய் இருக்கிறபடி எங்கள் உள்ளத்தையும் உணர்வுகளையும் தூண்டி எழுப்பி துதி பலி வழியாக நன்றி பலி வழியாக உம்மை ஆராதிக்கவும் உம்மோடு இணைந்து தந்தையை போற்றவும் இயேசு ஆண்டவருடைய நாமத்தை அறிக்கையிடவும் உமது கிருபையையும் உமது இரக்கத்தையும் எங்களுக்கு தருவதற்காக நாளிலே நம் ஆண்டவருக்கு 1000 புகழ்ச்சி பலியாக போற்றுவோம். நன்றி கூறி நம் ஆண்டவரை போற்றுவோம். Praise the Lord. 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 உமக்கு அஞ்சி நடப்போருக்கு ஆசி வழங்கும் ஆண்டவரே உமக்கு நன்றி. எங்களை நினைவு கூர்ந்து ஆசி அளிப்பவரே உமக்கு நன்றி. நம்பிக்கை கொள்வோருக்கு துணையும் கேடயமும் ஆனவரே உமக்கு நன்றி. கற்பாறையை வற்றாத நீர் சுனையாக ஆக்குகிறவரே உமக்கு நன்றி. பாறையை தண்ணீர் தாடகமாக ஆக்குகின்றவரே உமக்கு நன்றி. மலடியை தாய்மை பேரை பெற்று மகிழ்மாறு அருள்கின்றவரே உமக்கு நன்றி. வறியவரை குப்பை மேட்டிலிருந்து கைதூக்கி விடுகின்றவரே உமக்கு நன்றி. ஏழைகளை தூசியிலிருந்து தூக்கி நிறுத்துகின்றவரே உமக்கு நன்றி. வானகத்தையும் வையகத்தையும் குனிந்து பார்க்கின்றவரே உமக்கு நன்றி. நேர்மையுள்ளவரின் தலைமுறையை ஆசீர்வதிப்பவரே உமக்கு நன்றி. நிலையான உமது கட்டளைகளுக்காக உமக்கு நன்றி. உமது நீதியான ஆற்றல் மிகு செயல்களுக்காக உமக்கு நன்றி. உமக்கு அஞ்சி நடப்போருக்கு உணவு அளிப்பவரே உமக்கு நன்றி. மேன்மையையும் மாண்புமிகு செயல்களையும் உடையவரே உமக்கு நன்றி. மேன்மையும் மாண்புமிக்க செயல்களையும் உடையவரே உமக்கு நன்றி. மேன்மையும் மாண்புமிக்க செயல்களையும் உடையவரே உமக்கு நன்றி. உயர்ந்த செயல்களை உடையவரே உமக்கு நன்றி. எங்கள் குற்றப்படிகளை போக்குவவரே உமக்கு நன்றி. தண்டனை தீர்ப்பிரிடமிருந்து எம்மை விடுவிப்பவரே உமக்கு நன்றி. தண்டனை தீர்ப்பிலிருந்து என்னை விடுவிப்பவரே உமக்கு நன்றி. வறியோரின் வலப்பக்கம் நிற்கின்ற ஆண்டவரே உமக்கு நன்றி. வானங்களுக்கு மேலான உயர்வு பெறுபவரே உமக்கு நன்றி. பசியுற்றோர் குடியிருக்க நகரொன்றை அமைத்தவரே உமக்கு நன்றி. சாவி நிழலில் கிடந்தவர்களை வெளிக்கொணர்ந்தவரே உமக்கு நன்றி. விலங்கிடப்பட்டு துன்பத்தில் உழண்டவர்களை விடுவித்தவரே உமக்கு நன்றி. காரிருளிலும் சாவி நிழலிலும் இருந்தவரை மீட்டவரே உமக்கு நன்றி. பசியுற்றோரை நன்மையால் நிரப்பினவரே உமக்கு நன்றி. தாகமுற்றோருக்கு நிறைவளித்தவரே உமக்கு நன்றி. என் இறைவாக்கினருக்கு தீங்கிழைக்காதீர் என்று உரைத்தவரே உமக்கு நன்றி. நான் அருள் பொழிவு செய்தவரை தொடாதீர் என்று உரைத்தவரே உமக்கு நன்றி. தக்க காலத்தில் உலகிலுள்ள யாவற்றிற்கும் உணவளிப்பவரே உமக்கு நன்றி. அனைத்தையும் ஞானத்தோடு செய்துள்ளவரே உமக்கு நன்றி. காலங்களையும் கணிக்க நிலாவை அமைத்தவரே உமக்கு நன்றி. மானிடருக்கென பயிர் வகைகளை வளர் செய்பவரே உமக்கு நன்றி. கால் நடைகளுக்கென புள்ளை முளைக்கச் செய்தவரே உமக்கு நன்றி. நீரூற்றுக்களை மலைகளிடையே பாய்ந்தோட செய்கின்றவரே உமக்கு நன்றி. பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுக்களை சுரக்கச் செய்கின்றவரே உமக்கு நன்றி. பூ உலகை கடல் மூடிவிடாதபடி காப்பவரே உமக்கு நன்றி. தீ பிளம்புகளை உம் பணியாளராக கொண்டுள்ளவரே உமக்கு நன்றி. காற்றை உம் தூதராக நியமித்துள்ளவரே உமக்கு நன்றி. ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமைகளை வழங்குபவரே உமக்கு நன்றி.
நீதியான செயல்களை உடையவரே உமக்கு நன்றி. மகிழ்ச்சி நிறைந்த பாடலுடன் உம் திருமுன் எங்களை எதிர்பார்ப்பவரே உமக்கு நன்றி. மன்னிக்கும் கடவுளாக உம்மை எமக்கு வெளிப்படுத்தினவரே உமக்கு நன்றி. மேக தூணிலிருந்து உம் மக்களோடு பேசியவரே உமக்கு நன்றி. பிற இனத்தார் முன்னே உம் நீதியை வெளிப்படுத்தினவரே உமக்கு நன்றி. தீமையை வெறுப்போர் மீது அன்பு கூறுகின்றவரே உமக்கு நன்றி. மக்களினங்களை உண்மையுடன் தீர்ப்பிடுபவரே உமக்கு நன்றி. மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றவரே உமக்கு நன்றி. நீதி வலுவாத தீர்ப்பிடுபவரே உமக்கு நன்றி. உம் மக்களை தள்ளிவிடாத ஆண்டவரே உமக்கு நன்றி. உம்மை நேசிப்போருக்கு துன்ப நாளில் அமைதி அளிப்பவரே உமக்கு நன்றி. மானிடருக்கு திருச்சட்டத்தை பயிற்றுவிப்பவரே உமக்கு நன்றி. மானிடரின் எண்ணங்களை அறிபவரே உமக்கு நன்றி. மக்களினங்களை கண்டிப்பவரே உமக்கு நன்றி. நுண்மதியையும் அறிவாற்றலையும் எனக்கு புகட்டுபவரே உமக்கு நன்றி. தலைமுறை தோறும் எங்கள் புகலிடமாய் உள்ளவரே உமக்கு நன்றி. உம் அரியணையை தலைமுறை தலைமுறையாய் நிலைத்திருக்க செய்பவரே உமக்கு நன்றி. என்றென்றும் உம் வழிமரபினரை நிலைக்க செய்வதற்காக உமக்கு நன்றி. வானை போல உறுதியாக உமது உண்மையை நிலைக்க செய்பவரே உமக்கு நன்றி. உமது பேரன்பிற்காக உமக்கு நன்றி. உம் அடியானுக்கு ஆற்றலை தரும் ஆவியாரே உமக்கு நன்றி. பேரன்பும் உண்மையும் பெரிதும் கொண்ட ஆண்டவரே உமக்கு நன்றி. ஆழமிகு பாதாளத்தில் நின்று என் உயிரை விடுவித்தவரே உமக்கு நன்றி. உமது பெயருக்கு அஞ்சுமாறு என் உள்ளத்தை ஒருமுகப்படுத்துபவரே உமக்கு நன்றி. துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவோருக்கு பதிலளிப்பவரே உமக்கு நன்றி. உம் உதவியை நாடும் என் குரலை கேட்பவரே உமக்கு நன்றி. உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவரே உமக்கு நன்றி. உம் மீது பற்றுடைய உம் ஊழியரை காத்தருபவரே உமக்கு நன்றி. எளியவன் உயிரை காத்தருபவரே உமக்கு நன்றி. மாசற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை வழங்குவரே உமக்கு நன்றி. உலகில் நீதியை நிலைநாட்டும் கடவுளே உமக்கு நன்றி. தெய்வீக சபையில் வீட்டிற்கும் ஆண்டவரே உமக்கு நன்றி. நாங்கள் விடுதலை பெறுமாறு உமது முக ஒளியை வீசச் செய்யும் ஆண்டவரே உமக்கு நன்றி. உம் உரிமை சொத்தான இஸ்ரேலை மேய்க்குமாறு செய்தவரே உமக்கு நன்றி. ஆட்டு மந்தைகளில் நின்று தாவீதை பிரித்தெடுத்தவரே உமக்கு நன்றி. தாவீதை உம் ஊழியராக தேர்ந்தெடுத்தவரே உமக்கு நன்றி. அழைத்து சென்ற நாட்டை பங்கிட்டு கொடுத்தவரே உமக்கு நன்றி. வானதுதரின் உணவை மானிடர் உண்ண தந்தவரே உமக்கு நன்றி. மன்னாவை மழையென பொழிய செய்தவரே உமக்கு நன்றி. விண்ணகத்தின் கதவுகளை திறந்து விட்டவரே உமக்கு நன்றி. இரவு முழுவதும் நெருப்பின் ஒளியால் வழி நடத்தியவரே உமக்கு நன்றி. தண்ணீரை அணைக்கட்டு போல நிற்க செய்தவரே உமக்கு நன்றி. உம் மக்களை மந்தையென அழைத்து சென்றவரே உமக்கு நன்றி. மக்களினங்களிடையே உமது ஆற்றலை விளங்கச் செய்தவரே உமக்கு நன்றி. செருக்குற்ற தலைவர்களை அழிக்கின்றவரே உமக்கு நன்றி. நேர்மையாளரின் ஆற்றலை உயர்வு பெறச் செய்தவரே உமக்கு நன்றி. உலகெங்கும் மீட்பு செயலை செய்து வருகின்றவரே உமக்கு நன்றி. தூய உள்ளத்தோருக்கு எவ்வளவோ நல்லவரான ஆண்டவரே உமக்கு நன்றி. ஏழைகளின் இரத்தத்தை விலை மதிப்புள்ளதாக பார்ப்பவரே உமக்கு நன்றி. ஏழைகளின் உயிரை கொடுமைகளிலிருந்து விடுவிப்பவரே உமக்கு நன்றி. வறியோருக்கும் ஏழைகளுக்கும் இரக்கம் காட்டுபவரே உமக்கு நன்றி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, தர்மையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பேரன்புக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் கூட ஆண்டவரே, இந்த துதியின் வழியாக உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த நேரத்தில் ஆண்டவரே, தாகத்தோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல் ஆண்டவரே உம்முடைய ஜீவ தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்படியாய் ஆண்டவரே, தாகத்தோடு ஆண்டவரே ஆராதித்து துதித்து நன்றி செலுத்துகிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பணி வாழ்க்கையில நாங்கள் எங்கெல்லாம் கடந்து சென்றோமோ
எந்த ஊருக்கெல்லாம் சென்றோமோ, எந்தெந்த குடும்பத்திற்கெல்லாம் சென்றோமோ ஆண்டவரே, எந்தெந்த மனிதரையெல்லாம் சந்தித்தோமோ, எந்தெந்த தியான சென்றுக்கெல்லாம் ஊழியத்துக்காய் கடந்து சென்றேனோ அந்த இடத்தையெல்லாம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்ப யாருக்கெல்லாம் எங்களுடைய ஜெபம் தேவையா இருக்கிறதோ அவர்களெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு மகனையும் ஆண்டவரே தனித்தனியாய் நீர் விசாரித்து ஆசீர்வதியும் ஆண்டவரே. உமது நன்மையினால் நிரப்பும் ஆண்டவரே. உமது பிள்ளைகளுடைய பலவீனங்களை எல்லாம் மாற்றும் ஆண்டவரே. உமது பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும் ஆண்டவரே. உமது இரக்கத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய மகிமைக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பேரன்புக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வல்லமைக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக மகிமை இறங்கட்டும் சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் மேல் உம்முடைய மகிமை இறங்கட்டும் ராஜா. உம்முடைய கிருபை இறங்கட்டும் சுவாமி. உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. உமது ஆற்றல் இறங்கட்டும் ஆண்டவரே. உமது வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. உமது இரக்கம் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. உமது பேரன்பு இறங்கி வரட்டும் ஆண்டவரே. ஹalleluya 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 ஹalleluya. ஆண்டவரே உம்முடைய மகிமை இறங்கட்டும், உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உமது ஆற்றல் இறங்கட்டும், உமது கிருபை இறங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு மகன் மீதும் ஆண்டவரே உச்சாந்த தலையிலிருந்து உள்ளம் கால் வரை இருக்கிற நாடி நரம்புகள் தசைகள் எலும்புகள் மூட்டுகள் இரத்த குழாய்கள் அனைத்திலும் உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய அபிஷேகம் இறங்குவதாக ஆண்டவரே. எங்கள் மீது உம்முடைய அபிஷேகம் இறங்கி கொண்டிருக்கிற இந்த வேளையில் ஆண்டவரே ஒவ்வொரு மகனையும் மகளையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நோயாளிகள் சுகம் பெறுவார்களாக, பலவீனர்கள் சுகம் பெறுவார்களாக, ஆற்றல் அற்றவர்கள் ஆற்றலை பெறுவார்களாக, சமாதானம் இல்லாதவர்கள் சமாதானத்தை பெற்றுக் கொள்வார்களாக, மன போராட்டத்திலிருந்து விடுதலை பெறுவார்களாக, உள்மன காயங்கள் ஆறுவதாக. இயேசுவே உமது இரத்தத்தினால் உள்மன காயங்கள் சுகமடையும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவே உம்முடைய விலைமதிக்க முடியாத இரத்தம் ஒவ்வொரு மகனுடைய இருதயத்துக்குள் இறங்கட்டும், ஒவ்வொரு மகளுடைய இருதயத்துக்குள் இறங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் இழந்து போன சமாதானத்தை பெற்றுக் கொள்வார்களாக, உடல் சுகத்தை பெற்றுக் கொள்வார்களாக, பொருளாதாரத்தை பெற்றுக் கொள்வார்களாக, எல்லா நன்மைகளால் நிரப்பப்படுவார்களாக, கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெறுவார்களாக, உடல் உறுப்புகளில் சுகம் உண்டாவதாக, தேவ சமாதானம் இறங்குவதாக, வீடுகளில் மகிழ்ச்சி இறங்குவதாக. ஆண்டவரே நன்மை செய்கிறவருக்கு ஆண்டவரிடமிருந்து நன்மை வரும் என்று எழுதியிருக்கிறதே ஆண்டவரே. இதோ ஒவ்வொரு குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன். யாரையெல்லாம் சந்திக்க முடியவில்லையோ நேரடியாக சென்று அவர்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே நாங்கள் பணிக்காய் கடந்து சென்ற வீடுகளை ஒப்பு கொடுக்கிறோம், சந்தித்த மனிதர்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை பயன்படுத்திய குருக்களை ஒப்பு கொடுக்கிறோம், அருட் சகோதரர்களை ஒப்பு கொடுக்கிறோம், அருட் சகோதரிகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே எங்களுக்கு பக்கபலமாய் இருக்கிற குடும்பங்கள் அனைத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய மகிமையான வெளிச்சம் இறங்குவதாக. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். ஆண்டவரே உம்முடைய நாமத்தை சொல்லும்போது வாலிபர்கள் மனம் மாறுவார்களாக, வாலிபர்களுடைய இருதயம் மன மாற்றத்துக்குள் கடந்து வருவதாக. ஆண்டவரே உலக பிரகமான புத்தகங்களை வாசிக்கிற பிள்ளைகள் திருவுளியத்தை வாசிக்கிற ஞானத்தை பெறுவார்களாக. உலகத்தினுடைய நாட்களுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே உலக பிரகாரமான காரியங்களுக்குள் கடந்து செல்லுகிற பிள்ளைகள் ஞானத்தின் வெளிச்சத்துக்குள் கடந்து வருவார்களாக, அபிஷேகத்தை பெறுவார்களாக. அவர்கள் பயன்படுத்துகிற கம்ப்யூட்டர் செல்போன்கள் வழியாக தெய்வத்தை தேடும் ஞானத்தை பெறுவார்களாக. உலக காரியத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தின் மூலம்